வெல்கம் டு டெய்லி டிஃபென்ஸ் நியூஸ் தமிழ். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜப்பான்லேயோ சைனாவிலையோ இல்லை, உத்தரப்பிரதேசில் இருக்க துவாயின பிளேஸில் நிப்பாட்டி வச்சிருக்க ட்ரெயின்ஸ் இது பார்த்தீங்கன்னா டெல்லி டு மீரட்க்கு செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின்ஸை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்தியன் ஆர்மி பார்த்தீங்கன்னா RFI இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா 91 ஹை மொபிலிட்டி reconnaissance வெஹிக்கிள் வாங்குறதுக்காக. இந்த வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக உழவு பார்க்கறதுக்காகவும் கண்காணிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக இந்தியா பார்த்தீங்கன்னா 282 பீரங்கி துப்பாக்கி எழுக்கும் வாகனங்களை வாங்க போகிறதாகவும் அதோட கெப்பாசிட்டி மோர் தென் 20 டன்ஸை வந்து டோ பண்ணுற மாதிரி இருக்குமா. இப்போ இனிஷியலாக 150 வெஹிக்கிள்ஸை ஆர்டர் பண்ணிக்கிறதாகவும் இது பார்த்தீங்கன்னா LoC அண்ட் நார்த் ஈஸ்டில் டிப்ளை பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்க சீ சால்ட் பேட்டரி. இந்த பேட்டரி பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்க லித்தியம் பேட்டரியை விடவும் 4 மடங்கு அதிகமான கெப்பாசிட்டி கொண்டதாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. லித்தியம் பேட்டரியை விடவும் இது பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் தயாரிக்கக்கூடியதாகவும் எக்கோ ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்தியா பார்த்திங்கன்னா பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் பிரைவேட் லிமிடெட் பார்த்திங்கன்னா பிலிப்பைன்ஸ் நேவிக்காக நம்மளோட மிசைல்ஸை அவங்களுக்கு சப்ளை பண்ண ஒத்துக்கிட்டாங்க. இது எந்த மாதிரி மிசைல்னு பார்த்திங்கன்னா கோஸ்டல் பேஸ்டு ஆன்டி ஷிப் மிசைல். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 மிசைல் நம்ம கிட்ட இருந்து பிலிப்பைன்ஸ் வாங்கியிருக்காங்க. அதுவும் பிலிப்பைன் தான் ஃபர்ஸ்ட் கண்ட்ரி நம்ம கிட்ட இருந்து பிரம்மோஸ் மிசைல் வாங்குறது.